இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிங்கர் ஹெவி டியூட்டியில் த்ரெட் எப்படி போட்டு ஸ்டிச் பண்ணணும், அதே மாதிரி வந்துட்டு உங்களுக்கு ஒரு சில ட்ரிக்ஸு சொல்லித்தர போகிறேன். இது ஹெவி டியூட்டி மட்டும்தானா அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்படி கிடையாது. டாப் லோடிங்கில் இருக்கிற எல்லா மிஷினுக்குமே வந்து யூஸ்ஃபுல் ஆகும். வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங். ஓகே, ஃபஸ்ட்டு வந்து பாபினை ஓப்பன் பண்ணுறதுக்கு இந்த இடத்துல ஒரு பிளாக் கலரில் ஒரு நாப் கொடுத்துருப்பாங்க. இது வந்து ரைட்டில் தள்ளனா அந்த பிளேட்டு ஓப்பன் ஆகிடும். இதை எடுத்துட்டு இந்த பாபினை வெளில எடுத்துடலாம். பாபின் எடுத்துகிட்டு நான் லோட் பண்ணுறதுலேருந்தே உங்களுக்கு போடுறேன். ஆல்ரெடி ஒரு ஃபுல் வீடியோ போட்டிருக்கேன். பட் இருந்தாலும் உங்களுக்கு லோட் பண்ணுறது அப்படின்னு சொல்லித்தரேன். பாபின் லோட் பண்ணுறது இங்கே மேலே நாப் கொடுத்துருப்பாங்க. இந்த நாப்பில் வந்து ஃபஸ்ட்டு வந்து இதை பாபினை வந்து புஷ் பண்ணிவிட்டு த்ரெட்டு வந்துட்டு இங்கே இருக்கு இல்லையா, த்ரெட்டை இதுலேருந்து எடுத்துட்டு இங்கே ஒரு சின்ன நாப் இருக்கும், இதில் லாக் பண்ணிக்கணும். இதில் வந்து ஆப்போசிட்டில் யூட்டன் போட்டுட்டு நெக்ஸ்ட் வந்து பாபினுக்கு வந்துடணும். பாபினில் வந்துட்டு கிளாக் வைஸில் ரொட்டேட் பண்ணணும். ஒரு 3 or 4 ஸ்டெப் ரொட்டேட் பண்ணிவிட்டு பாபினை வந்துட்டு இங்கே மூவ் பண்ணிக்கணும். ரைட் சைடில் மூவ் பண்ணிவிட்டு நம்ம பெடலை அழுத்தினோம்னா ரன் ஆகும். கீழே இருக்கிற பெடலை அழுத்தினா ரன் ஆகும். நம்மளுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ ப்ரெஸ் பண்ணிக்கலாம். போதும் அப்படின்னா பாதியில் கூட ஸ்டாப் பண்ணிக்கலாம். ஃபுல்லாக பாபின் லோட் ஆகிடுச்சு. இப்போ இந்த சைடு தள்ளிட்டு இதுலேருந்து பாபினை எடுத்துகிட்டு இங்கே பார்த்தீங்கன்னா சைடில் கட்டர் கொடுத்துருப்பாங்க. இங்கே சைடில் கட்டர் இருக்குது, சைடில் கட் பண்ணிக்கலாம். ஓகேவா? நெக்ஸ்ட்டு பாபின் போட போகிறோம். பாபின் போடுறது வந்து த்ரெட்டு வந்துட்டு லெஃப்ட்லேருந்து ரைட்டுக்கு வரணும். ஃபஸ்ட்டு பாபின் அதில் உள்ளே போடணும். உள்ளே போட்டுட்டு பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு சின்ன கேப் மாதிரி இருக்கும். நீங்கள் நல்லா ஜூம் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இந்த சின்ன கேப்பில் வந்து த்ரெட் லாக் ஆகுது பாருங்கள். இல்லை லாக் ஆகிட்டு இந்த பக்கம் இழுத்து விட்டுட்டு இதோட பர்பஸ் முடிஞ்சிருச்சு. நெக்ஸ்ட்டு வந்து மேலே போயிடலாம். த்ரெட் போடுறது இது வந்து பார்த்தீங்கன்னா ஒன்லி பாபின் லோடிங். இதுலேருந்து த்ரெட்டை எடுத்துடணும். அப்படியே டேரெக்டாக இங்கே பின்னாடி போட்டுடணும். பின்னாடி போட்டுட்டு இப்படி ஸ்ட்ரைட்டாக வரணும். ஸ்ட்ரைட்டாக வந்துட்டு இந்த இடத்துல யூட்டன், இங்கே மேலே போயிட்டு இந்த இடத்துல யூட்டன். ஓகே, இங்கே லாக் ஆகிடுச்சான்னு செக் பண்ணிவிட்டு தான் கீழே வரணும். கீழே வந்துட்டு பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு நாப் இருக்கும், இதில் ஒரு லாக்கு. அதுக்கப்புறம் நீடில் பக்கத்தில் ஒரு சின்ன நாப் இருக்கும், அதில் ஒரு லாக் பண்ணிக்கணும். த்ரெட்டை மைனஸ் மாதிரி வச்சு ஈஸியாக லாக் பண்ணிக்கலாம். இல்லை நூல் கோக்குறது வந்து ஆட்டோமேட்டிக் இருக்குது. ஆட்டோமேட்டிக்காக நீடில் வந்து மேக்ஸிமம் ஹைட் வச்சுக்கணும். மேக்ஸிமம் ஹைட் வச்சுட்டு இதை டவுன் பண்ணி இப்படி லாக் பண்ணிவிட்டு த்ரெட்டை வந்து 4 மாதிரி வைக்கணும். ஃபஸ்ட்டு இது செகண்ட் இப்படி வச்சுட்டு இப்போ நம்ம ரிலீஸ் பண்ணோம் அப்படின்னா த்ரெட் வந்து பேக் சைடில் போயிடணும். இது வந்து நீடில் மேக்ஸிமம் ஹைட்டில் இருக்கும்போது தான் பண்ணணும். ஓகே, இதெல்லாம் முடிஞ்சிருச்சு. நெக்ஸ்ட் வந்து கீழே இருக்கிற நூல் எடுக்கிறதுக்காக நீடில் நூலை பிடிச்சிக்கிட்டு நம்ம வீலை ரொட்டேட் பண்ணோம்னா கீழே இருக்கிற நூல் மேலே ரொட்டேட் பண்ணிக்கிட்டே கையில் இருக்கிற நூலை மேலே இழுக்கணும். இப்படி இழுக்கும்போது தான் மெயினான கான்செப்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது எடுக்கும்போது இந்த பாபினுக்கு மேலே நூல் வரணும். பாபினுக்கு மேலே நூல் வந்தால் தான் நீங்கள் பாபின் கரெக்டாக போட்டிருக்கீங்கன்னு அர்த்தம். இன்கேஸ் பாபினுக்கு மேலே நூல் வரல அப்படின்னா உங்களுக்கு ஸ்டிச்சிங் வராது. பாபினுக்கு மேலே நூல் வந்ததுக்கப்புறமா இந்த பிளேட்டை எடுத்து க்ளோஸ் பண்ணிக்கலாம். டாப்பில் வச்சுட்டு இதை க்ளோஸ் பண்ணிக்கணும். நெக்ஸ்ட்டு வந்துட்டு இன்னொரு மெயினான ரீசன் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு கிளாத்தை வந்து இன்சர்ட் பண்ணிக்கணும். அடுத்தது வந்து கிளாத்தை வந்து லாக் பண்ணிக்கணும். தைக்கிறதுக்கு முன்னாடி நம்ம பண்ண வேண்டிய முதல் வேலை அப்படி என்னன்னு கேட்டிங்கன்னா, நீடிலேருந்து வரக்கூடிய த்ரெட்டை பிடிச்சிக்கணும். நீடிலேருந்து வர த்ரெட்டை பிடிச்சிட்டு வீலை ரொட்டேட் பண்ணி ஒரு நீடில் டவுன் பண்ணணும். த்ரெட்டை பிடிச்சிட்டு ஒரு நீடில் டவுன் பண்ணிவிட்டு பெடல் பண்ணணும். அதேமாதிரி கிளாத் முடிஞ்ச உடனே காலை எடுத்துகிட்டு நீடியில் வந்து மேக்ஸிமம் ஹைட் மேலே வச்சுட்டு இதை தூக்கிட்டு இப்படி எடுத்திங்கன்னா, இப்படி எடுக்கும்போது 2 நூல் தனியாக வரணும். இப்படி தனியாக வந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து இந்த பாபின் கேஸ் ரிலீஸ் ஆகிறது அந்த பிரச்சனை எதுவுமே இருக்காது. தைக்கிறதுக்கு முன்னாடி நூலை பிடிச்சி ஒரு ஊசி இறக்கணும். எடுக்கிறதுக்கு முன்னாடி நீடியில் மேலே வச்சுட்டு எடுத்தோம்னா நம்மளுக்கு வந்து 2 நூல் தனியாக வரும். இதோட ஃபுல் வீடியோ வந்துட்டு நான் ஆல்ரெடி போட்டிருக்கேன். ஹெவி டியூட்டின்னு போட்டிருந்தீங்களா உங்களுக்கு டெமோ வந்துடும். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.